வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஷைனி ஸ்டார் சேனல். அறிவாள் மூக்கன் என்று சொல்லக்கூடிய ஒன்றில் ஒன்றாய் வாழும் காதல் பறவையான அண்டில் பறவை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அண்டில் பறவை அறிவாள் மூக்கன் இன குடும்பத்தை சேர்ந்த ஒரு கரை பறவை ஆகும். இந்த பறவை ஐபிஸ் இனத்தில் பரவலாக காணப்படும் இனமாகும். இது ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, அமெரிக்காவின் அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் கரிபியன் பகுதிகளில் ஆங்காங்கே காணப்படுகின்றன. இந்த பறவை பழைய உலகின் பகுதிகளில் தோன்றி பின் இயற்கையாக ஆப்பிரிக்காவிலிருந்து 19ஆம் நூற்றாண்டில் தென் அமெரிக்காவிற்கு பரவியதாக நம்பப்படுகிறது. இந்த பறவை இனமானது இடம்பெயரக்கூடியது. அண்டில் பறவையின் ஐரோப்பிய இனம் குளிர்காலங்களில் ஆப்பிரிக்காவிலும், வட அமெரிக்கா இனம் கரோலினாவின் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் இடம்பெயர்கின்றன. பிற இனங்கள் இனச்சேர்க்கை காலங்கள் அல்லாத பிற காலங்களில் பரவலாக இடம்பெயர்கின்றன. அண்டில் பறவை மரக்கிளைகளில் பிற கொக்குகளோடு கூட்டமாக முட்டையிடுகின்றன. இவை சதுப்பு நிலங்களில் மந்தையாக இரை தேடக்கூடியவை. இந்த பறவை மீன், தவளை மற்றும் பிற நீர்வாழ் உயிர்களையும் அவ்வப்போது பூச்சிகளையும் இரையாக கொள்கின்றன. இந்த இனம் 55 முதல் 65 சென்டிமீட்டர் நீளமும் 88 முதல் 105 சென்டிமீட்டர் இறக்கை அகலமும் கொண்டிருக்கும். பருவம் வந்த பறவைகள் செந்நிற உடலும் ஒளிரும் கரும்பச்சை இறக்கைகளையும் கொண்டிருக்கின்றன. பருவம் வராத இளம் பறவைகள் பழுப்பு நிறத்தில் காணப்படுகின்றன. இந்த இனம் மரப்பழுப்பு நிற அலகினையும் கருத்த மேல்புறமும் நீல பழுப்பு நிறத்திலான கீழ்ப்புறமும் சிவந்த பழுப்பு நிற கால்களையும் கொண்டு காணப்படுகிறது. அண்டில் பறவை நெய்தல் நிலத்தில் வாழும் பறவை இனமாகும். இதன் தலை சிவப்பு நிறம் கொண்டது. இதன் அலகு இறால் மீனுக்கு உள்ளது போல் இருக்கும். இந்த அலகு வளைவாகவும் கூர்மையாகவும் இருக்கும். கொக்குகளை போலல்லாமல் அண்டில் பறவைகள் கழுத்தை நீட்டியும் பெரும்பாலும் வரிசைகளிலும் பறக்கின்றன. இந்த பறவை கடலோர பனைமர கொம்புகளில் கூடு கட்டி கொண்டு வாழும். நாரையை போல் இதன் முக்கியமான விருப்ப உணவு மீன். இப்பறவைகள் பெரும்பாலும் பெண்ணை என்ற பனைமரத்தில் தங்கும். இவை வளைந்த வாயை கொண்டிருக்கும். எனவே இவை மடிவாய் அண்டில், கொடுவாய் அண்டில் என அழைக்கப்படுகின்றன. பொதுவாக அமைதியான அண்டில் பறவை இனப்பெருக்க காலங்களில் கரகரப்பான உருமல் போன்ற ஒலியினை ஏற்படுத்துகிறது. அண்டில் என்பது சங்கத்தமிழர்களின் வாழ்வில் இடம்பெற்ற ஒரு முதன்மையான பறவையாகும். அண்டில் பறவை தன் துணையுடன் சேர்ந்தே வாழும். துணையில் ஒன்று பிரிந்தாலும் தன் துணையை தேடி குரல் எழுப்பும். இந்த குரலை அகவல் என்று கூறுவர். அண்டி கூட்டலில் அண்டில், அதாவது இணையாக வாழும் இப்பறவைகள் ஒன்று இன்றி மற்ற பறவை உயிர் வாழாது. ஒன்றினை பிரிந்தால் மற்ற பறவையும் ஏங்கி ஏங்கி இறந்துவிடும். இதனால் இந்த பறவைக்கு அண்டில் என பெயர் வந்தது. திருமண நிகழ்ச்சிகளில் மணமக்களை அண்டில் போல் வாழ்க என வாழ்த்துவார்கள். தமிழர்கள் ஒருவனுக்கு ஒருத்தி என வாழ்வதும் ஒரே இணை பிரியாமல் வாழ்வதும் இந்த பறவையின் குணநலனை அடிப்படையாக கொண்டே என்றும் சிலர் கூறுவார்கள். இன்றைய காலத்தில் இந்த பறவைகள் நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்கரை என்ற ஊரில் காணப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த இனம் இப்போது அழிந்து வரும் நிலையில் உள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்டில் பறவை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இது மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.